ராமாயணத்தில் ராவண யுத்தத்திற்கு பிறகு போரில் இறந்த வானரர்கள் என்ன ஆனார்கள்? இந்த கேள்வி நம்மில் பலரிடையே இன்றும் இருக்கத்தான் செய்கிறது. இந்த கேள்வியின் பதிலை இந்த காணொளியில் நாம் காணலாம். எங்க சேனலை ஃபர்ஸ்டா பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதோட கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எத்தனையோ விதமான பொழுதுபோக்குகள் இருக்கும் பொழுது இறைவனின் புகழை கூறுவதற்கு வாய்ப்பளிக்க எங்களுக்கு உதவுங்கள். வாருங்கள், ராவண யுத்தத்திற்கு பிறகு இறந்த வானர்கள் என்ன ஆனார்கள் என்பதை குறித்து இந்த காணொளியில் காணலாம். ஸ்ரீராமபிரான் ராவணனை வதம் செய்த பிறகு தேவர்களான பிரம்மா, சிவபெருமான், இந்திரன், சூரியன், யமன், வாயு பகவான், அக்னி தேவன் மற்ற அனைத்து தேவர்களும் ஸ்ரீராமபிரானை காண விண்ணுலகத்திலிருந்து பூலோகத்திற்கு ராவண யுத்தம் நடந்த யுத்தகலத்திற்கு அவர்கள் ராமபிரானை நோக்கி வருகிறார்கள். ராமபிரானை கண்டதும் அவர்கள் அனைவரும் அவரை வாழ்த்தி வணங்குகிறார்கள். ராமபிரானும் அவர்களை வணங்கி அனைத்து தேவர்களையும் நோக்கி, நீங்கள் அனைவரும் ஏன் என்னை வணங்குகிறீர்கள்? தேவர்கள் வணங்குதற்குரிய பெரியதொரு தகுதியும் எனக்கில்லை, அதற்குண்டான எந்த ஒரு செயலையும் நான் செய்யவில்லையே என்று பணிவுடன் கேட்கிறார். அதற்கு பிரம்மாவும் ராமபிரானின் இந்த கேள்விக்கு பதிலளிக்கிறார். சிவபெருமான் பல யுகங்கள் தவம் செய்தால் மட்டுமே நாராயணனின் தரிசனம் கிட்டும், அப்பேற்பட்ட நாராயணனின் அம்சமே தாங்கள் என்று கூறுகிறார். உடனே ராமபிரான், நீங்கள் கூறுவது எதுவும் எனக்கு தெரியாது, நான் அயோத்தி மன்னனான தசரதனின் புதல்வனாவேன், நான் தசரத ராமனாவேன் என்கிறார். அதை கேட்ட இந்திரதேவனோ ஸ்வர்க்கத்திலிருந்து ராமபிரானின் தந்தையான தசரதரை ராமர் இருக்கும் யுத்தகலத்திற்கு அழைத்து வருகிறார். ராமபிரானுக்கு தசரதரை கண்டதும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தந்தையை வணங்குகிறார். அப்போது தசரதர் ராமபிரானை வாழ்த்திவிட்டு, ராமா, உனக்கு என்னிடம் ஏதாவது வேண்டுதல் உண்டா? உனக்கு என் மீது ஏதாவது வருத்தமும் உண்டா என்று கேட்கிறார். ராமபிரான் உடனே, தந்தையே, நான் உங்களை பார்த்ததில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி, நான் தசரத ராமனாவேன், தங்கள் மீது எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, மாறாக அளவு கடந்த அன்பே உள்ளது, எனக்கு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் உள்ளது தந்தையே என்று கூறுகிறார். தசரதரும், என்ன அந்த கோரிக்கை ராமா? அது எதுவானாலும் சொல், நான் அதை நிறைவேற்றுகிறேன் என்று வாக்களிக்கிறார். உடனே ராமபிரான் தந்தையை வணங்கி, தாய் கைகேயி மற்றும் தம்பி பரதன் மீது தங்களுக்கு ஏதாவது மனக்கசப்பு இருந்தால் அதை விட்டுவிட்டு என் மீது நீங்கள் செலுத்தும் அன்புக்கு நிகராக அவர்கள் மீதும் தாங்கள் அன்பு செலுத்த வேண்டும், இதுவே எனது வேண்டுதல் தந்தையே என்று தசரத ராமன் 14 வருடங்கள் தன்னை காட்டுக்கு அனுப்பிய தாய் கைகேயிக்காகவும் தன் பாதுகையை தலைமேல் சுமந்த பாசத்துக்குரிய தம்பி பரதனுக்காகவும் தந்தையிடம் வேண்டினார். தசரதரும் தன் புதல்வனான ராமனின் இத்தகைய கருணை கொண்ட மனத்தினை எண்ணி மகிழ்ச்சியோடு, அப்படியே செய்கிறேன் மகனே, உனக்கு தந்தையாக பூலோகத்தில் வாழ்ந்ததற்காக நான் பெரும் பாக்கியம் செய்தவனாவேன், உன் மனைவியான சீதாவை நீ நன்றாக பார்த்துக்கொள், தீர்காயுசுமான் பவ என்று கூறிவிட்டு சென்று விடுகிறார். பிறகு இந்திரதேவன் ராமபிரானை வணங்கி, ராமபிரானே, உங்களுக்கு என்னிடமிருந்து ஏதாவது தேவையுள்ளதா? நான் தங்களுக்கு எவ்வாறு உதவ முடியும் என்று கேட்கிறார். ராமபிரான், இந்திரதேவரே, எனக்கு எதுவும் தங்களிடமிருந்து தேவையில்லை. இங்கு வீழ்ந்து கிடக்கும் அனைத்து வானரர்களும் என்னை நம்பி தர்மத்திற்காக தம் உயிரை துச்சமென எண்ணி பல அசுரர்களை கண்டு அஞ்சாமல் யுத்தகலத்தில் புகுந்தனர். இறந்து கிடக்கும் இவர்கள் அனைவரையும் என் பொருட்டு உயிர் தெழச் செய்யுங்கள், இதுவே என் கோரிக்கை என்று கூறினார். உடனே இந்திரதேவனோ ராமபிரானை வணங்கி, நாராயணனின் அம்சம் கொண்ட ராமபிரானே, தங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, பூமியில் மரணித்த எவரும் உயிர் தெழுவது வழக்கத்திற்கு மாறானது, அது சாத்தியமில்லை, அதனால் வேறு ஏதாவது கோரிக்கை இருந்தால் தெரிவியுங்கள், நான் உடனே நிறைவேற்றுகிறேன் என்று கூறுகிறார். ஆனால் ராமபிரானோ, இல்லை, வேறு எந்த கோரிக்கையும் எனக்கில்லை என்று கூறினார். இந்திரதேவனும் அங்கிருந்த மற்ற தேவர்களும் ராமபிரானின் இந்த கோரிக்கையை ஏற்று மனதில் ராமபிரான் என்றால் தர்மம், தர்மம் என்றால் ராமபிரான் என்றெண்ணி, ஆதலால் ராமரின் வாக்கே இறுதியானது என்று அவரின் விருப்பத்திற்கு இணங்க இந்திரதேவன் அங்கு வீழ்ந்து கிடந்த அனைத்து வானரர்களையும் உயிர்ப்பிக்க செய்து அவர்களை வாழ்த்திவிட்டு ராமபிரானிடமிருந்து விடை பெற்று விண்ணுலகத்திற்கு சென்றனர்.
யுத்தத்தில் வெற்றி பெற்ற பிறகு மறுநாள் ராமபிரான் விபீஷ்ணனுக்கு இலங்கையின் அரசனாக அறிவித்து மணிமுடி சூட்டினார். அப்போது விபீஷ்ணன் ராமபிரானை நோக்கி தங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு ராமபிரானோ யுத்தம் புரிந்த வானரர்களுக்கு வேண்டிய பொன்னும் பொருளுதவியும் வழங்கி அவர்களை அவர்களிடத்தில் அனுப்பி வைக்கும் உதவியை கோரினார். அவ்வாறே விபீஷ்ணனும் ராமபிரானின் இந்த கோரிக்கையை சிரமேல் தாங்கி அங்கிருந்த வானரர்கள் உலகத்தின் அனைத்து மூலைகளிலிருந்தும் தர்மத்தின் பொருட்டு வரவழைக்கப்பட்டதால் அவர்களுக்கு தக்க உபசரிப்பு நல்கி அவர்களுக்கு தேவையான பொன்னும் பொருளும் தந்து அவர்களை அவர்களின் இருப்பிடத்திற்கு அனுப்பி வைத்தான். கிஷ்கிந்தை பிரஜைகளான சுக்ரீவன் மற்றும் அவனை சார்ந்த வானரர்களும் ஸ்ரீராமபிரானுடன் புஷ்பக விமானத்தில் ஏறிக்கொண்டு அயோத்தி செல்லும் வழியில் ரிஷி பரத்வாஜர் ஆசிரமத்திற்கு ஸ்ரீராமபிரானுடனும் சென்று ஆசி பெற்ற பிறகு அயோத்தியில் ஸ்ரீராமபிரானின் கோலாகல பட்டாபிஷேக தரிசனத்தை கண்டு கழித்த பின் சுக்ரீவன் மற்றும் அவனது வானரர்களும் ராமபிரானுடன் சேர்ந்து புஷ்பக விமானத்தில் கிஷ்கிந்தை சென்றனர். அவ்வாறு அவர்கள் கிஷ்கிந்தைக்கு செல்லும் முன் அஞ்சனை மைந்தனான அனுமன் ஸ்ரீராமபிரான் இருக்கும் இடமே தனக்கு ஸ்வர்க்கம் என்று அவர்களுடன் செல்லாமல் அயோத்தியிலேயே தங்கிவிட்டார். மற்ற அனைவரையும் ஸ்ரீராமபிரான் அவருடைய புஷ்பக விமானத்தில் ஏற்றிக்கொண்டு அவர்களுக்கு தேவையானவற்றுடன் அவர்களை கிஷ்கிந்தையில் பத்திரமாக சேர்த்தார். இதுவே ராமாயண யுத்தத்தில் இறந்த வானரர்கள் ராமபிரானின் கருணையினால் உயிர் பெற்று அவராலேயே பத்திரமாக அவரவர்கள் வசித்த இருப்பிடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ராமபிரான் வீரம் மற்றும் நல்லொழுக்கத்தின் உருவகம். ராமபிரான் தேவர்களை நோக்கி தன்னை ஏன் அனைவரும் வணங்குகிறீர்கள் என்னும் கேள்வியை கேட்டபோது பிரம்மதேவன் ஸ்ரீராமரை பற்றி கூறிய விளக்கத்தை இப்போது நாம் காணலாம். பிரம்மதேவன் ஸ்ரீராமபிரானை நோக்கி, ராமா, நீரே அனைவரும் வணங்கும் புகழ்பெற்ற சுதர்சன சக்கரத்தை ஏந்திய நாராயணன் ஆவீர். ஒற்றை தந்தத்தையுடைய தெய்வீக வராகமும் நீரே மற்றும் முற்கால பிற்கால எதிரிகளை தோற்கடிக்கும் வெற்றியாளர் ஆவீர். நீரே அழிவில்லாத பரபிரம்மம். இவ்வுலகத்தின் ஆரம்பம், மத்தியமம் மற்றும் முடிவும் நீரே. இப்பிரபஞ்சத்தின் சத்தியம் நீரே. உம்முடைய பராக்கிரமம் அனைத்திலும் வியாபித்துள்ளது. நீரே 4 கைகளை உடைய விஷ்ணு பகவான் ஆவீர். சாரங்கா எனும் வில்லினை ஏந்தியவரும் பிரபஞ்சத்தின் உயர்ந்த என்றும் அழிவில்லாத ஆன்மா ஆவீர். நந்தகா எனும் வாளை ஏந்தி மகிழ்ச்சியை இப்பிரபஞ்சத்திற்கு அளிப்பவர் நீரே. ரகுநாதா, நீரே தியாகத்தின் மறு உருவம். உன்னுள்ளே இந்த அகிலத்தை அடக்கி வசமாகிய வஷத் ஆவீர். நீரே பிரணவ மந்திரமான ஓம் மற்றும் உயர்ந்தவை எல்லாவற்றுக்கும் உயர்ந்தவர் நீரே என்று பிரம்மதேவர் ஸ்ரீராமபிரானின் புகழை அவருக்கு எடுத்து கூறினார். இத்தகைய புகழ்பெற்ற ஸ்ரீராமபிரானை நாமும் மனதில் நினைத்து அவரின் நாமத்தை அனுதினமும் ஜெபித்து மோட்சத்தை அடைவோம். ராமநாமம் ஒன்றே மோட்சத்துக்கு வழி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மற்றும் இந்த வீடியோ குறித்து ஏதாவது கருத்துகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இது ரொம்பவே எங்களுக்கு சப்போர்ட்டாகவும் புது உத்வேகத்தையும் மோட்டிவேஷனையும் தரும். அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.